ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஒர்க் ஷாப். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது வந்து சாம்சங்கில் 250 லிட்ரு, அதாவது டபுள் டோர் ஃப்ரிட்ஜு இன்வெர்ட்ரு மாடலு. இது ப்ராப்ளம் என்னென்னா, நமக்கு வந்து கம்ப்ரஸர் வந்து ரன் ஆகலை. ஒரு வேளை கம்ப்ரஸர் போயிட்டுருக்கலாம், இல்லைன்னா போர்டு வந்து ஷார்ட் ஆகிட்டுருக்கலாம். உள்ள ஃபேனு கூட நமக்கு சேம் அதே ஒரே மாதிரியே டெட்டாக இருக்குது. ஆனால் பல்பு செக்ஷன் எல்லாம் நமக்கு ஒர்க் ஆகுது. ஸோ என்ன ப்ராப்ளம், இல்லை எரர் ஏதாவது இருக்கா நம்ம வந்து செக் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வந்து போர்டு பேனல் நம்ம ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் உள்ளே நமக்கு எதுவும் ஷார்ட் ஆன மாதிரி இல்லை. ஆன் பண்ணோன்னா நமக்கு வந்து விஷயம் தெரியும். அதாவது எத்தனை வாட்டி நமக்கு ஒரு வேளை போர்டு ப்ராப்ளமா இல்லை கம்ப்ரஸர் ப்ராப்ளமானது நம்ம ஆன் பண்ணோன்னு நமக்கு வந்து விஷயம் தெரியும். ஆன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து இதுக்கு முன்னாடி பவர் செக்ஷன் வந்து நமக்கு இப்போ வந்து ஆன் ஆகிடுச்சு. இது வந்து 2 செக்ஷனாக இருக்கும். இந்த போர்டு வந்து பவர் செக்ஷனு, இந்த பக்கம் வந்து மீதி ஒர்க்கிங்க்கு எல்லாத்துக்கும் வந்து இந்த போர்டு தான் இது இருக்கும். அதாவது சென்சாருக்கு, கம்ப்ரஸருக்கு, ஃபேனுக்கு எல்லாத்துக்கும் இங்கேருந்து தான் போகும். இங்கே வந்து நமக்கு காட்டுற எரர் வந்து 10 வாட்டி வந்து நமக்கு வந்து பிளிங்க் ஆகுது. மோஸ்ட்லி வந்து 10 வாட்டி பிளிங்க் ஆகுது அப்படின்னா அங்கேருந்து அதாவது இதுக்கு வரக்கூடிய பவர் சோர்ஸ் ஃபஸ்ட்டில் ஸ்டார்டிங்லேருந்து இதுக்கு வர பவர் சோர்ஸில் வந்து ப்ராப்ளம் இருக்கலாம். அந்த ஃபஸ்ட்டு அது பக்கத்தில் இருக்கிற போர்டு வந்து நம்ம சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா ஆன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த போர்டு வந்து நம்ம வேறு போர்டு வந்து நம்ம மாட்டுறோம். வேறு போர்டு நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இப்போ ஆன் பண்ணுறோம். நமக்கு வந்து ஆன் ஆகிடுச்சு. நமக்கு எரர் எதுவுமே சொல்லலை. கம்ப்ரஸர் கூட நமக்கு வந்து இப்போது ரன் ஆகுது. ஸோ உள்ளே நமக்கு அதாவது ஃப்ளோயிங் எல்லாம் இருக்குதா, அதாவது கம்ப்ரஸர் வந்து ஹெல்த்தியாக ரன் ஆகுதான்னு கூட செக் பண்ணுறோம். நமக்கு வந்து உள்ளே வந்து ஃப்ளோயிங் சவுண்டு எல்லாமே நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ கொஞ்சம் நேரம் நம்ம ரன்னிங்கில் விட்டு செக் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சிடும். ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் நமக்கு வந்து ஐஸ் கூட நல்லா ஸ்டார்ட் ஆகிருக்கு. இது வரைக்கும் எந்த ஒரு எரரும் இல்லாததுக்கப்புறம் கண்டினியூவாக வந்து ரன்னிங்கில் இருக்குது. ஒரு 1/2 அன் ஹவருக்கு அப்புறம் நமக்கு பாக்ஸில் எவ்வளோ கூலிங் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து செக் பண்ணுறோம். பக்காவாக இருக்குது ஃப்ரிட்ஜு வந்து. நமக்கு வந்து நல்லா ஐஸ் வர்றதாகட்டும், நமக்கு வந்து எதுவும் அதுக்கப்புறம் வந்து எதுவும் எக்ஸ்ட்ரா ஆஃப் ஆகாமல் நமக்கு எரர் எதுவும் இல்லாமல் கண்டினியூவாக நல்லா பர்ஃபெக்டாக ரன் ஆகுது. ஸோ ப்ராப்ளம் வந்து அந்த சின்ன போர்டு தான் ப்ராப்ளம்.